திருக்கொள்ளிக்காடு கொள்ளிக்காடார் அக்னீஸ்வரர் பஞ்சொடி மெல்லியால் இருபோக நாயகி அக்னீஸ்வரர் கோவில் பொங்கு சனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் 1709 காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோயில் இருக்கு. கோயிலில் பார்த்தீங்கன்னா பொங்கு சனீஸ்வரர் ஆலயம் பக்கத்தில் லட்சுமி தேவியாரும் முருகப்பெருமான் வில் ஏந்தி காட்சி கொடுக்கின்றார். பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்பாக வைரவர் அருள் பார்த்து கொண்டிருக்கின்றார். நிறைய தேவாரங்கள் இதில் பாடப்பட்டது. இதெல்லாம் வன்னி மரம் பரிச்சுகமாக அந்த ஆலயத்தில் இருக்கு. நிறைய காணிக்கை கட்டப்படைக்கும். எல்லா ஆலயத்திலுமே நவக்கிரகங்கள் கும்பலாக ரவுண்டாக இருக்கும். இது பானா படிவத்திலே இந்த நவக்கிரகம் அமையப்பட்டது. மேம்பட்டு சிறப்பு வாய்ந்த பலன் இந்த ஆலயத்தில். இது மாதிரி அக்னி தீர்த்தத்தில் மனநோய்ப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க இந்த அக்னி தீர்த்த நீராடி 7 முறை வளம் வந்த ஆலயத்தை வளம் வந்து 7 மாதங்கள் இல்லை 7 வாரங்கள் இந்த இது போல் செய்தால் அதிலிருந்து விடப்பட்டு செல்வங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொங்கு சனீஸ்வரர். அதே மாதிரி வாழ்க்கையில் கஷ்டப்படுவோம் நபர்கள், கஷ்டப்பட்ட நபர்கள், வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த தீர்த்தத்தில் நிறைய அசுத்தமாக இருக்கக்கூடியது. இது கோயில் வளாகம் நிர்வாகம் இது சரி செஞ்சு மக்களுக்கு ஒரு சிறப்பான வழியை கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இதில் நிறைய பேர் நீராடி தான் இதில் இருக்காங்க. அவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த ஆலயம். வேறு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் இந்த கோயிலை வழிபட்டு இருக்காங்க. ராஜ மன்னர்கள்லாம் சனி கிரகம் பிடிச்சி தோஷங்களை பிடிச்சி இந்த கோயிலை வந்து நிறைய பேர் அதை வழிபட்டு கோயிலை நிவர்த்தி ஆகியிருக்காங்க. அதுமாதிரி இந்த கோயில்களுக்கு நிறைய நன்கொடையும் பொற்காசுகளின் வேலி நிலங்கள்லாம் அந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சிறப்புப்பட்ட தென் திசையில் 12:30 மணி இந்த கோயிலில் அதிகமாக வெப்பம் முழுவக்கூடிய இந்த கோயில். அது மாதிரி திருஞான சம்பந்தர் இந்த கோயிலை நிறைய பதிப்பகம் பாடியிருக்கின்றார். அவ்வளோ அற்புதமான இந்த கோயில் திருத்தலம். எல்லாரும் வாழ்க்கையில் கஷ்டப்படுறவர்கள் எல்லாருமே இந்த கோயிலை வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.